டிஃப்ரெண்ட்டான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். நான் வந்துட்டு இன்னைக்கு சைடு ஏரிங் இது மேலே தான் லைட்டாக வலிக்குது. சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரே நாளில் போய் 2 இதையும் நான் ஸ்டேட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஹாய்ங்க, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த vlog வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. நான் வந்துட்டு சைடு இயரிங் வந்துட்டு குத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட vlog தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ நான் இப்போ கிளம்பியாச்சுங்க. அங்கே போயிட்டு நான் வந்துட்டு என்னோட ஆக்சுவலி நான் ஆல்ரெடி வந்துட்டு 10th படிக்கும்போது குத்துனேன் காது. பட் அது வந்துட்டு ஒரு மாசத்துலேயே வந்துட்டு அதை அடைஞ்சு போச்சு, ஒரு பெரிய ஒரு குட்டி குழப்பம் பண்ணி. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்துட்டு எனக்கு சைடு காது குத்துறதுக்கே ஒரு மாதிரி பயமாக இருந்துச்சு. அப்புறம் அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் ரீசெண்டாக ரொம்ப நாள் வந்துட்டு ஆசையாவே இருந்துட்டு இருந்துச்சு குத்தலான்னு. அப்புறம் நான் கேட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணி ஃபைனலி இன்னைக்கு வந்துட்டு நான் வந்துட்டு குத்த போறேன் காது. ஸோ அங்க போயிட்டு நம்ம இந்த vlog வந்துட்டு கண்டினியூ பண்ணலாம். இது கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம டிலே பண்ணாம வீடியோக்குள்ள போயிடலாங்க. ஸோ நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, இல்லாட்டி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் வந்துட்டு நான் ஃபர்தரா போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். உள்ள போய் கரெக்டா எனக்கு கண்டினியூ பண்ணி கொடுத்துரு. சரி. ஹாய்ங்க, இப்போ நம்ம அந்த ஷாப்புக்கு வந்தாச்சு. ஸோ பின்னாடி இருக்கிறதா ஷாப்பு. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு ஸோ அவங்க வந்துட்டு நம்மளவே வந்துட்டு மார்க் பண்ண சொன்னாங்க எங்கே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்துட்டு நாங்கள் அந்த ஸ்கெட்ச் வச்சு நாங்கள் மார்க் பண்ணோம். இருக்கு பாருங்க, ஆல்ரெடி ஒரு ஓட்டர் இருக்கு. இங்கே தானே ஓட்டர் இருக்கு. ஓட்டை இருக்குல்ல? இல்லை, நானே பண்ணிக்கிட்டேன் மார்க்கு. நானே பண்ணிக்கிறேன். ஓகே, இங்கே நல்லா தானே இருக்கும். ஆமாம், அவ்வளோ பெருசாக இல்லை, சின்னதாக தான் போடணும். ஆமாண்ணா, சரி சரி. அப்படி இருந்தால் தான் அலோவ் பண்ணுவாங்க போலீஸ். சரி, அந்த சைடு ஆக்சுவலி கீழே குத்துறது மேலே குத்துறது கீழே நினச்சோம். ஆனால் வலிக்கலடா நிச்சயமா. அண்ட் எஸ், அவ்வளோதாங்க.
அண்ட் எஸ் அவ்வளோதாங்க, காது குத்தியாச்சு. ஸோ நம்ம இது வந்துட்டு பண்ணியாச்சுங்க. கன் அப்படிங்கறதுனால வந்துட்டு அவ்வளோக்கா ரொம்ப வலி கிடையாது, பட் கொஞ்சம் வலி இருந்துச்சு. வலின்னு சொல்ல முடியாது, பட் அப்படிதான் இருந்துச்சு. ஸோ இது வந்து ஆஃப்டர் கேர் பார்த்தீங்கன்னா அவங்க பெருசா எதுவுமே சொல்லல. நாளைக்கு வந்துட்டு தேங்காய் வைக்க சொன்னாங்க. அதுவும் தேங்காயுமே வந்து பார்த்தீங்கன்னா 6 days ஒன்ஸ் தான் வைக்க சொன்னாங்க. ஃப்ரீக்வெண்ட்டாக வச்சுட்டே இருந்தோம்னா ஓட்ட பெருசாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் கேட்ட க்ரீம் ஏதாவது போடணுமான்னு, எந்த க்ரீமே போட வேண்டாம், க்ரீம் போட்டால் அந்த சைடில் போய் அது வந்துட்டு அப்படியே வந்துட்டு செட் ஆகி இன்ஃபெக்ஷன் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. சோ 1 மாசத்துக்கு வந்துட்டு இதை கழட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 1 மாசத்துக்கு அப்புறம் ஜஸ்ட் நீங்க கமல் மாத்திரை இருந்தா மாத்திக்கலாம், கோல்டு ஏதாவது போடுறத போட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டியும் கூட 1 மாசம் கழிச்சு ஒன்ஸ் இதை கழட்டிட்டு சும்மா வேற ஏதாவது நீங்க போடுறத போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஆஃப்டர் கேர் வந்துட்டு ரொம்பவுமே சிம்பிள் தான். இப்போ வலியும் பார்த்தீங்கன்னா பெருசாலாம் இல்லை, ஒரு மாதிரி பெயின் அவ்வளோதான் இருந்துச்சுங்க. ஸோ அவ்வளோதான், நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரே நாளில் போய் 2 இதையும் நான் ஸ்டேட் பண்ணிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அண்ட் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க, அண்ட் நம்ம சேனலில் பிடிச்சிருந்துச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் வந்துட்டு ஃபர்தராக இந்த மாதிரி ஏதாவது வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். கொஞ்ச நாள் வந்துட்டு எனக்கு இந்த சரி சைடுக்கு அதே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கரும்பு முடிச்சு